ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய கஸ்டமர் பாண்டிச்சேரி கோட்டக்குப்பத்துலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. 2 வீட்டில் 2 ஏசி இருக்குது, பக்காவாக க்ளீன் பண்ணி கொடுக்கணும், ப்ரைஸில் வந்து கொஞ்சம் நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாமளும் ப்ரைஸ் வந்து அவங்களை கம்மி பண்ணி சொல்லிவிட்டு வீட்டுக்கு போய் செக் பண்ணி பார்த்தங்க. ஃபில்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக்கேஜ் இருந்து சுத்தமாக ஃபில்டரில் வந்து கொஞ்சம் கூட ஏர் போக முடியாத அளவுக்கு நல்லாவே டஸ்ட்டு வந்து படிஞ்சிருக்குங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு கேட்கும்போது 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் எங்கள் வீட்டில் வந்து பையன் வருவான், அப்போ தான் வந்து க்ளீன் பண்ண முடியும், அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும்னாங்க. இந்த ஃபில்டரை வந்து ரிமூவ் பண்ண உடனே நல்லாவே கூலிங் வர ஆரம்பிச்சிச்சிங்க. எனக்கு ஷாக்கு மேலே ஷாக்குங்க. என்னடான்னு பார்த்தா ஃபில்டருக்கும் காயிலுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. காயில் அவ்வளோ புத்தம் புதுசாக இருக்குங்க. எவ்வளோ நாள் ஆகுதுன்னு கேட்டால் ஏசி வந்து ஒரு 2 வருஷம் ஆகுது அப்படின்னாங்க. இது வரைக்கும் சர்வீஸே எடுக்கலைன்றாங்க. ஆனால் காயில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக டஸ்ட்டே இல்லைங்க. ஃபில்ட்ரு வந்து அவ்வளோ பிளாக்காக இருந்துருக்கு, ஆனால் காயில் வந்து சுத்தமாக வந்து பிளாக்கேஜ் இல்லை. ஸோ இதுங்க வந்து சர்வீஸ் கண்டிஷன் தேவையில்லை, காயில் நல்லா தான் இருக்குது, ஏர் ஃப்ளோவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன். அப்படியே அவுட்டோரையும் செக் பண்ணி பார்த்தா கேஸ் கரெக்டாக இருக்குது, காயில் விங்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம வந்து சர்வீஸ் வந்து எடுக்க தேவையில்லை. கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ நம்மளுடைய ட்ரஸ்டபுளான ஒர்க்கை பார்த்து கஸ்டமர் வந்து ஹாப்பி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் செக்அப் மட்டும் நம்ம பண்ணிவிட்டு இருக்கிற டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ இது போல் சர்வீஸ் வேணும்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.